Hi, hello, welcome to Vasha's Lifestyle Tamil. 7 days 7 baby recipesல இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஸ்வீட் ட்ரை ஃப்ரூட்ஸ் ராகி கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் ராகி ஃப்ளோர் எடுத்துக்கிறேன். அதை ஒரு கிளாஸ் வாட்டரில் லம்ப்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கிறேன். லம்ப்ஸ் இருந்தால் கஞ்சி கெட்டியாகிடும். பசங்க சாப்பிடும் போது மாவாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ லம்ப்ஸ் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கட்டியாக இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மிக்ஸை நான் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டுறது எதுக்கு அப்படின்னா, இந்த மாவு கொஞ்சம் நல்லா ஃபில்டர் ஆகி அதோட பால் மட்டும் வரும், அதாவது ராகி பால் மட்டும் வரும். அதனால நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அதே மாதிரியே 1 ஸ்பூன் ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுடரையும் நான் கொஞ்சோண்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் நான் வடிகட்டிக்கிறேன். ஏன்னா நம்ம கஞ்சியாக வைக்கும் போது நம்ம மிக்சியில் போட மாட்டோம். அவங்களுக்கு கொஞ்சம் இது திரியாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த பவுடரு. ஸோ கொஞ்சோண்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கிறேன். நான் அதையும் அந்த மிக்ஸில் கலந்துக்கிறேன். நான் கலந்துட்டு ஸ்டவ்வில் மீடியம் ஃப்ளோவில் இல்லைனா சிம்மில் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். இது வேஸ்ட்டு தான், இதை அப்படியே தூக்கி போட்டுடலாம். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வடிகட்டுறதும் வேஸ்ட்டு தான். ஸோ அதையும் தூக்கி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மிக்ஸை நம்ம கேஸ் மேலே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலரி விடுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. கை விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக ஆகிடும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ கைவிடாமல் கலரிட்டே இருங்க. ஒரு 5 மினிட்ஸில் இல்லை ஒரு 3-2 மினிட்ஸில் கொஞ்சம் கெட்டியாகும். அதே மாதிரி கைவிடாமல் கலரிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சர்லாக்ஸ் பதத்துக்கு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அந்த சர்லாக்ஸ் பதத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. நீங்கள் சால்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்வீட் பண்ணுறேன் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதுதான் ஸ்வீட் ட்ரை ஃப்ரூட்ஸ் ராகி கஞ்சி. அவ்வளோதான். குழந்தைக்கு இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக உங்கள் பேபிஸ்க்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூனில் எடுக்கும் போது ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா கஞ்சி நல்லா வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ லஞ்சுக்கு சிக்கன் சூப் ரைஸ் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு போன் இருக்க ஒரு சிக்கன் பீஸாக ஒரு 2 பீஸ் எடுத்துக்கிறேன். குழந்தை ஒரு 1.5 இயர்ஸ் 2 இயர்ஸ் அப்படி இருக்குன்னா ஒரு 4 to 5 பீசஸ் எடுத்துக்கலாம். என் பையன் 11th மந்த் தான். ஸோ நான் 2 பீஸ் எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி அதில் மஞ்சள் கல் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சோண்டு ஒரே ஒரு கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். நான் போட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஊற்றிட்டு ஒரு சின்ன பீஸ் வெங்காயம், அதே மாதிரி சின்ன பீஸ் தக்காளி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அதில் ஒரே ஒரு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன்.
இதில் ஒரு சிட்டிகை பெருங்காயமும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா டேஸ்ட்டுக்காக தான். சூப் நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும், அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மூடிட்டு நான் ஒரு 4 to 5 விசில்ஸ் வந்து விடுறேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தல, நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஒரு 4 to 5 விசில்ஸ் வந்து விடுங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா மெத்து நல்லா வெந்துடும். அந்த சாரெல்லாம் வந்து நம்ம சூப்பில் வந்து இறங்கும். ஸோ நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம சிக்கன் சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா நான் ஒரு மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கிறேன். மேஷ் பண்ணிட்டோன்னே நம்மளுக்கு அந்த சிக்கன் பீசஸ்லாம் மட்டும் அந்த சூப்பில் இறங்கிடும், போன் செப்ரேட்டாக ஆகிடும். ஸோ நான் போனை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து கொஞ்சம் ரைஸ் போட்டு இந்த சூப்பை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ரைஸில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணி நான் வந்து குழந்தைக்கு கொடுத்துருவேன். அவ்வளோதான் சிக்கன் சூப் ரைஸ். ஆஃப்டர்நூன் நம்ம சிக்கன் ரைஸ் கொடுத்தனால நைட்டுக்கு நான் ரசம் ரைஸ் பண்ண போகிறேன். ரசம் ரைஸ் தெரியாதா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லை, குழந்தைக்கு எப்படி பண்ணால் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரே ஒரு கொஞ்சோண்டு புளி, ஒரு ஆஃப் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு மிக்ஸி ஜாரில். அப்புறம் அதிலே ஒரு 4 மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் உப்பு கொஞ்சம், அப்புறம் வந்து ஒரு 2 பல்லு பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து எடுக்க போகிறேன் நான் மிக்சியில். அவ்வளோதான், ரொம்ப கிரைண்ட் பண்ணிடாதீங்க, ஒரு பல்ஸ் மோடு மட்டும் லைட்டாக கொடுத்து எடுத்துருங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு நான் குட்டி வானல் ஒன்று வச்சுக்கிறேன். அதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அந்த நெய் நல்லா சூடானே சும்மா ஒரு 4 கடுகு போட்டுக்கோங்க. மிளகாய் கிள்ளி போடாதீங்க, நம்ம நார்மல் ரசத்தில் வந்து மிளகாய் கிள்ளி போடுவோம், குழந்தைங்க அந்தளவுக்கு காரம் வந்து தாங்க மாட்டாங்க. ஸோ நான் கொஞ்சோண்டு கடுகு மட்டும் போட்டுட்டு அது பொரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து இப்போ பல்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம்ல அந்த மிக்ஸை வந்து அதில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், நல்லா ரசம் நல்லா கொதித்து வந்துட்ட பிறகு அதில் ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, பெருங்காயம் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம குழந்தைங்களுக்கு வைக்கிற ரசம் ரெடி.
உப்பு போட மறந்துட்டேன். ஸோ கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரசம் நிஜமாலே கம சூப்பராக இருக்குது. அப்புறம் நான் ஒரு கப் ரைஸ் எடுத்துக்கிறேன். ரைஸில் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு அந்த ரசத்தையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து கிரைண்ட் பண்ணிக்க போகிறேன். நல்லா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து அதில் போட்டுக்கோங்க. நல்லா அது ஹெல்த்தியும் கூட குழந்தைக்கு. ஸோ நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு குழந்தைக்கு வந்து கொடுக்க போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி டின்னர். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் பையன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் இந்த ரசம் சாதத்தை. நாளைக்கு நான் இன்னொரு பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர் ஐடியாவோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் வர்ஷாஸ் லைஃப் ஸ்டைல் தமிழ். பாய்.